பாருங்க இன்னைக்கு என்ன வேலை பாக்குறோம்னா, இந்த வீடு கட்டி 20 வருஷம் ஆகுதுங்க. இந்த ஒரு செவுரு மட்டும் விரிசல் விட்டு டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த செவுரை உடைச்சு எடுத்துட்டு புது செவுரு கட்ட போறாங்க. அர்ஜென்ட் ஒர்க்னு சொன்னாங்க. காலையிலே கிளம்பி வந்துட்டங்க. அந்த செவுருல போற லைன் எல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு டெம்பரவரியா லைனை கொடுத்து விட்டுட்டாங்க. இன்னமும் நிறைய வீட்டுக்காரங்க கமெண்ட்ல சொல்றாங்க, அர்ஜென்ட் வேலைன்னு சொல்லி ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் வந்து பார்த்தா பரவாயில்ல, ஒரு வாரமா வரேன்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து ஃபால்ட்ட பார்க்கலன்னு சொல்றாங்க. நான் எல்லாரையும் சொல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும் சொல்றேன். உங்களால வர முடிஞ்சா வரேன்னு சொல்லுங்க. உங்க சிச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. வர முடியலன்னா வரலன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்க. வேற ஒரு வேலைக்காரங்களுக்கு வேலையை கொடுப்பாங்க. வரேன்னு சொல்லிட்டு கஸ்டமர் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அடுத்த வீடியோல பாருங்க.